ஹாய் வியூஸ், வெல்கம் பேக் டு வர்ஷா கிச்சன். இன்றைக்கி நம்ம சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறதை இந்த மாதிரி வீடியோவில் பார்க்க போகிறோம். செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஆயில் சேர்த்துருவோம். ஆயில் இல்லைனா நெய் சேர்த்துப்போம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நான் பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் எண்ணெயில் சேர்த்துருவோம். இப்போது ஒரு பல்லாரியை கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய பல்லாரி, அதையும் ஆட் பண்ணிவிடுவோம். வெங்காயம் நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான சால்ட் சேர்த்துருவோம். நம்ம பிரியாணிக்கு தேவையான உப்பையும் இதிலே சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். வதக்குனதும் 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதை கீறி லைட்டாக போட்டுருவோம். இப்போ நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம் எல்லாத்தையும். இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். நல்லா பிடிக்காத அளவு நல்லா இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இஞ்சி போட்டிருக்கனால பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால். இப்போ வந்து நான் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா ஒன்றா வதக்கிடுவோம். இப்போது ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இப்போ பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுவோம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மசாலா எல்லா காயிலும் மிக்ஸ் ஆகிறபடி நல்லா கலரிடுவோம். இல்லை சிம்மில் வச்சுட்டே பண்ணுவோம். இப்போ நெக்ஸ்ட்டு புதினா, கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இப்போது நான் ரைஸை நெய்யில் இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இந்த சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலரிடுவோம். மசாலா எல்லாத்துலேயும் ஒன்றா மிக்ஸ் ஆகிறாப்புல. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து நான் 1 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன், அதனால் 2 கிளாஸ் வாட்ரு, காய்க்கு சேர்த்து ஒரு அரை கிளாஸ் வாட்ரு நான் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை இந்த ரைஸோடு ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலரிடுவோம். இப்போ இதில் 1 ஸ்பூன் தயிர் நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு குக்கர் போட்டு மூடிடுவோம். இப்போ நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதை மெதுவாக கலரிடுவோம். அடியிலேருந்து காயில் மேலே இருக்கும், அதனால் அடியிலேருந்து நல்லா கலரி எடுத்துடுவோம். இப்போ இந்த மாதிரி இந்த பிரியாணியை எப்படி கலர்ஃபுல்லாக ரெடி பண்ணுறது பார்க்க போகிறோம். ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் வாட்டர் சேர்த்துட்டு
கொஞ்சோண்டு கேசரி பவுடர் ஒரு சின்ன ஸ்பூன் அளவு சேர்த்துருவோம். இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கிளறிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரைஸை வந்து இந்த மாதிரி பெரிய ஒரு தட்டில் வந்து இந்த மாதிரி பரப்பி போட்டுருவோம். போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்க கலர் பொடியை இந்த மாதிரி லைஸாக கையிட்டு இந்த மாதிரி தெளிச்சிடுவோம். இது வந்து நிறையா செஞ்சிங்கன்னா பெரிய தட்டில் கூட போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். இப்போது ஓரளவு பாதி ரைஸ் வந்து ஒரு கலர்லேயும் பாதி ரைஸ் வந்து இந்த மாதிரி ரெட் கலர்லேயும் சூப்பராக நல்லா அழகாக தெரியும். இப்போ நம்ம கலர்ஃபுல்லான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.